டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் வந்து சவுண்டுன்ற டாப்பிக்கு. சவுண்டு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சாப்டர் ஃபெமிலியராக இருக்குது. லைக் சம் போடுறதுக்கு இல்லை லைக் ப்ராக்டிக்கலாக அப்ரோச் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்றனா மட்டும்தான் இந்த வீடியோஸ் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியலைன்னா ஒரு தடவை எல்லாத்தையும் எடுத்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்கன்னா தான் இப்போ நம்ம நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ வந்து ஹெல்ப் பண்ணும். ஓகே, நான் இப்போ நம்ம பார்க்க போகிறது சவுண்ட் பற்றி. சவுண்ட் லெசன் 2 டாப்பிக்காக பிரிச்சுருவாங்க. ஒன்று வந்து எக்கோ அப்படின்ற டாபிக், இன்னொன்று வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் சவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு 2ஆக பிரிச்சிடலாம். கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் சவுண்ட். ஓகே, இதில் எக்கோன்ற டாப்பிக்கில் என்ன டிஸ்கஷன் இருக்கும், கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் சவுண்டில் என்ன இருக்குன்றதான் மொத்த சாப்டரோட ஐடியாவே. ஸோ இதில் என்ன இன்ஃபர்மேஷன் எக்கோவில் என்ன பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி எக்கோவை புரிஞ்சுக்கிறதுக்கு சில விஷயங்கள்லாம் தேவைப்படும் சவுண்டை பற்றி. அதான் முதல்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ சவுண்ட் சாப்டருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல வேவ்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சவுண்ட் இஸ் அ வேவ், சவுண்ட் இஸ் எக்ஸாம்பிள் ஆஃப் வேவ். வேவ்னா என்னன்னு தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அதனால் முதல்ல நான் வேவ்னா என்னன்னு சொல்லிடுறேன். வேவ் அப்படின்றது என்ன அப்படின்னா, வேவ்ன்றது எனர்ஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எனர்ஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் வேவ்னு சொல்லுவாங்க. நார்மலாக சொல்லும்போது வேவ் இஸ் அ பீரியாடிக் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பீரியாடிக் டிஸ்டர்பன்ஸ். Okay, produced in a medium. Okay, basically which transfers energy. ஓகே, இந்த மாதிரி டிஃபைன் பண்ணலாம். வேவ்ன்றது ஒரு மீடியத்தில் ப்ரொடியூஸ் ஆகிற பீரியாடிக் டிஸ்டர்பன்ஸ் தான் என்ன சொல்லுவாங்க, பேசிக்காக வேவ்னு சொல்லுவாங்க. அதோட பர்பஸ் என்ன அப்படின்னா எனர்ஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. எனர்ஜியை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அதோட பர்பஸ். ஸோ இதுதான் வாட் இஸ் வேவ் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லணும். இந்த வேவை எப்படி கேட்டகரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, there are 3 ways to categorize this. லைக் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து என்னென்னா, எப்படி ப்ராபகேட் ஆகுது, எப்படி ட்ராவல் ஆகுதுன்றதை வச்சு பை ப்ராபகேஷன் ஒரு கேட்டகரி இருக்குது. ஓகே, அண்ட் மீடியம் தேவையா இல்லையான்றதை வச்சு ஒரு கேட்டகரைசேஷன் இருக்குது. மீடியம் தேவையா இல்லையான்றதை வச்சு. மூணாவது வந்து எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபரை வச்சு, எனர்ஜி எந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்றத வச்சு. ஓகே, இதில் நம்மளுக்கு இந்த 3rd டாபிக் மட்டும் நம்மளுக்கு சிலபஸில் இல்லை, பட் இன்ஃபர்மேஷனாக நான் சொல்லிடுறேன். ஸோ முதல்ல இந்த ப்ராபகேஷனை வச்சு எப்படி கேட்டகரைஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த கேட்டகரிக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா லாங்கிடியூடினல் அண்ட் ட்ரான்ஸ்வர்ஸ்னு சொல்லுவாங்க. ப்ராபகேஷன் வச்சு கேட்டகரைஸ் பண்ணும்போது ஒரு டைப் வந்து லாங்கிடியூடினல், இன்னொன்று வந்து ட்ரான்ஸ்வர்ஸ். செகண்ட் கேட்டகரி வந்து ட்ரான்ஸ்வர்ஸ். ஓகே, இதில் லாங்கிடியூட்னல்னா என்ன முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்ஷன் ஆஃப் ப்ராபகேஷனும் டைரக்ஷன் ஆஃப் வைப்ரேஷன். ஏன்னா வேவ்ஸ்னால் சொல்லிட்டோம், டிஸ்டர்பன்ஸ், பீரியாடிக் டிஸ்டர்பன்ஸ், தோஸ் ஆர் வைப்ரேஷன்ஸ். ஸோ டைரக்ஷன் ஆஃப் வைப்ரேஷன், ப்ராபகேஷன் அண்ட் வைப்ரேஷன், இது ரெண்டும் பேரலாக இருந்ததுன்னா ஆர் பேரலல் டு ஈச் அதராக இருந்ததுன்னா அது லாங்கிடியூட்னல்னு சொல்லிடுவாங்க. இது ஃபஸ்ட் ஐடியா. லாங்கிடியூட்னல் என்னன்னு கேட்டாங்கன்னா, டைரக்ஷன் ஆஃப் ப்ராபகேஷனும் டைரக்ஷன் ஆஃப் வைப்ரேஷனும் பேரலாக இருக்கணும். இருந்தால் அதுக்கு பேர் என்னது, லாங்கிடியூட்னல் வேவ்ஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னென்னா சவுண்ட் இஸ் தி பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் லாங்கிடியூட்னல் வேவ். மொதல் இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது பாருங்கள், ட்ரான்ஸ்வர்ஸ்னால் இது அப்படியே உல்டாக சொல்லணும். டைரக்ஷன் ஆஃப் ப்ராபகேஷன் அண்டு டைரக்ஷன் ஆஃப் வைப்ரேஷன் ரெண்டும் பெர்பெண்டிகுலராக இருந்ததுன்னா ஆர் பெர்பெண்டிகுலர் டு ஈச் அதர் இருந்ததுன்னா அது என்ன சொல்கிறாங்க, கால்ட் ட்ரான்ஸ்வர்ஸ் வேவ்ஸ். ஸோ ப்ராபகேஷன் வைப்ரேஷன் ரெண்டும் பெர்பெண்டிகுலராக இருக்கும். பெர்பெண்டிகுலர் இருந்ததுன்னா அதை வந்து என்ன சொல்கிறாங்க, ட்ரான்ஸ்வர்ஸ் சொல்கிறாங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா லைட் இஸ் தி பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் ட்ரான்ஸ்வர்ஸ். வேறு என்ன இருக்குது, வாட்டர் வேவ்ஸ் சொல்லுவாங்க. எல்லா டைப் ஆஃப் வாட்டர் வேவ்ஸுமே கம்ஸ் அண்டர் திஸ் கேட்டகரி. வாட்டர் வேவ்ஸ் வந்து ட்ரான்ஸ்வர்ஸ், மேலே கீழே அப் அண்ட் டவுன் போகலாம். சி வேவ்ஸ் பேசிக்காக சொல்லும்போது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டைப் ஆஃப் கேட்டகரி. அதாவது எப்படி ப்ராபகேட் ஆகுதுன்றதை வச்சு கேட்டகரைஸ் பண்ணுறது. மீடியம் தேவையா இல்லையான்றதை வச்சு கேட்டகரைஸ் பண்ணுறதுல 2 சொல்லுவாங்க, மெக்கானிக்கல், இன்னொன்று வந்து நான் மெக்கானிக்கல். இதில் மெக்கானிக்கல் வேவுக்கு, மெக்கானிக்கல்னால் இட் மீடியம் டு ட்ராவல் பண்ணுறதுக்கு மீடியம் தேவைப்பட்டுச்சுன்னா அது என்னென்னு சொல்லிடுறாங்க, மெக்கானிக்கல் வேவ்னு சொல்லிடுறாங்க. டஸ் நாட் நீட் எனி மீடியம்னா அது என்ன சொல்லிடுறாங்க, டசன்ட் நீட் எனி மீடியம்.
எனி மீடியம் அப்படின்னா அது நான் மெக்கானிக்கல்னு சொல்லிடுறாங்க. ஓகே, ஸோ எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர்ஸ் நம்மளுக்கு இல்லை, ஆனால் அதில் 2 கேட்டகரி இருக்குது. ஸோ இதுலையுமே பாருங்கள், மெக்கானிக்கல் வேவ்க்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட். ஏன்னா சவுண்டு வந்து ஏர்லேனா ட்ராவல் பண்ணாது. ஏர், வாட்ரு, சாலிட்ஸ் ஏதாவது ஒரு மீடியத்து வழியாக தான் சவுண்டால் ட்ராவல் பண்ண முடியும். நீட் மீடியம் டு ட்ராவல். ஸோ அதனால் சவுண்ட் கம்ஸ் அண்டர் அது கேட்டகரி ஆஃப் மெக்கானிக்கல் வேவ். லைட் வந்து கம்ஸ் அண்டர் நான் மெக்கானிக்கல். லைட் வந்து நான் மெக்கானிக்கல் வேவ். ஓகே, லைட் வந்து இட் இஸ் அ நான் மெக்கானிக்கல் வேவ். கீப் இன் மைண்ட், ரைட்? நவ் அதே மாதிரி எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபரை வச்சு 2 கேட்டகரி இருக்குது. அதுக்கு பேர் வந்து ஜஸ்ட் அந்த நேம் எடுத்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னன்றதுலாம் அவள் சீன் 11th உங்களுக்கு வரும். இங்கே நம்மளுக்கு சிலபஸில் இல்லை. ப்ராக்ரெசிவ் அண்ட் ஸ்டேஷ்னரின்னு சொல்லுவாங்க. ப்ராக்ரெசிவ் வேவ் அண்ட் ஸ்டேஷ்னரி வேவ் அப்படின்னு சொல்லிட்டு 2 கேட்டகரி இருக்குது. இதை பற்றி நம்ம அடுத்து 11th ஹையர் கிளாஸஸில் நீங்கள் படிச்சிருவீங்க. பட் இப்போதைக்கு நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது இந்த 2 தான். அண்ட் நம்ம ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி படிக்கிறோம் அப்படின்னா சவுண்டுன்ற சாப்டர், சவுண்டுன்ற டாபிக் தான் படிக்கிறோன்றதுனால சவுண்ட் எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்றது நீங்கள் கிளியராக மைண்டில் வச்சுக்கணும். வாட் இஸ் சவுண்ட்? சவுண்ட் இஸ் அ வேவ். அது என்ன டைப் ஆஃப் வேவ், என்ன கேட்டகரியில் வருது? சவுண்ட் இஸ் அ லாங்கிடியூடினல் மெக்கானிக்கல் வேவ். கீப் இன் மைண்ட், ஏன்னா அந்த சாப்டரே சவுண்டு தான் அப்படின்றதுனால இட் இஸ் அ லாங்கிடியூடினல் மெக்கானிக்கல் வேவ் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா இது கொஸ்டினாக கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சவுண்டுன்றது என்ன கைண்ட், என்ன வேவ் டைப், வேவோட டைப்ஸ் நிறைய இருக்குது. அதில் என்ன கேட்டகரி கீழே இது வருதுன்னு கேட்டாங்க. இட் இஸ் அ லாங்கிடியூடினல் மெக்கானிக்கல் வேவ். கீப் இன் மைண்ட், ரைட்? ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஓகே, இப்போ சவுண்ட் இஸ் அ வேவ்னு தெரிஞ்சிருச்சு. அது சவுண்ட் எந்த வேவ் கேட்டகரின்னு தெரிஞ்சிருச்சு. எந்த கேட்டகரிக்கு கீழே அது வருதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது, இப்போ சவுண்டை நம்ம அப்ரோச் பண்ணோம்னா அதோட ஒரு வேவுக்குள்ள ப்ராப்பர்ட்டிஸ்லாம் சவுண்டுக்கு இருக்கும்ல. வேவுக்கு என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும்? 3 முக்கியமான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஃப்ரீக்வன்சி, வேவ் லென்த் அண்ட் ஸ்பீட். இது 3 தான் ரொம்ப முக்கியமானது. ஃப்ரீக்வன்சி, வேவ் லென்த் அண்ட் ஸ்பீட். டைம்ன்றது ஃப்ரீக்வன்சிக்குள்ளேயே வந்துடும். டைம் பீரியட்னு சொல்லுவாங்க. அது வந்து ஃப்ரீக்வன்சிக்குள்ளேயே வந்துடும். ஏன்னா டைம் பீரியட் அதிகமாக இருந்துச்சுன்னா ஃப்ரீக்வன்சி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். தோஸ் ஆர் இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். ஸோ வாட் இஸ் ஃப்ரீக்வன்சி ஃபர்ஸ்ட்? ஸோ நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி லாங்கிடியூட்னல் வேவ் அப்படின்னா அது எப்படி ட்ராவல் ஆகுன்றதை நீங்கள் முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. லாங்கிடியூட்னல் வேவ் சவுண்ட் எப்படி ட்ராவல் ஆகுது அப்படின்னா இட் ட்ராவல் லைக் கம்ப்ரெஷன் அண்ட் ரேர்ஃபேக்ஷன் சொல்லுவாங்க. கம்ப்ரெஷன் அண்டு ரேர்ஃபேக்ஷன். இந்த ப்ராசஸில் தான் சவுண்ட் வேவ்ஸ் வந்து ட்ராவல் ஆகும். இந்த ரேர்ஃபேக்ஷன்னா என்ன அப்படின்னா, கம்ப்ரெஷனாக சொல்லிடுறேன் முதல்ல. கம்ப்ரெஷன்னா லைக் சவுண்ட் ட்ராவல் பண்ணும்போது எந்த மீடியம் வழியாக ட்ராவல் ஆகுதோ அந்த மீடியமில் இருக்கிற பார்ட்டிகிள்ஸை கம்ப்ரெஸ் பண்ணும், க்ளோஸர் ஆகும். அதுக்கப்புறம் ரேர்ஃபேக்ஷன் பி லைக் திஸ், ஃபார் அப்பார்ட்டாக போயிடும். இப்படி ஸ்பேஸ் பெருசாக இருக்கும். அதாவது இங்கே நான் போட்டிருக்கிறது வந்து இந்த ஸ்பேஸ் வந்து என்னது, மாலிகுல், ஏர் மாலிகுல்ஸ். இப்போ ஏர் வழியாக ட்ராவல் ஆகுதுன்னா ஏர் மாலிகுல்ஸோட ஸ்பேஸ் இப்படி பெருசாகிடும். மறுபடியும் அகைன் என்னது, கம்ப்ரெஷன், க்ளோஸராக இருக்கும். மறுபடியும் அகைன் ரேர்ஃபேக்ஷன். ஓகே, ஸோ ஃபார் அப்பார்ட். ஸோ கம்ப்ரெஷன் அண்ட் ரேர்ஃபேக்ஷன்ன்ற அந்த ப்ராசஸ் மூலமாக தான் சவுண்ட் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஏர் வழியாக ட்ராவல் ஆகுது. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, வாட் இஸ் ஃப்ரீக்வன்சி அப்படின்னா, முதல்ல வேவ் லென்த் சொல்லிடுறேன். வேவ் லென்த்னா ஒரு கம்ப்ரெஷன்லேருந்து இன்னொரு கம்ப்ரெஷன் வரைக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை சொல்லுவாங்க. இதுதான் லேம்டான்னு சொல்லுவாங்க. சரியா? டிஸ்டன்ஸ் பிட்வீன் டூ கன்சிக்யூட்டிவ் கம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. கன்சிக்யூட்டிவ் கம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வேவ் லென்த் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எவ்வளோ லென்த் இருக்கோ அதை தான் என்ன சொல்கிறாங்க, வேவ் லென்த்துன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் ஒரு வேவ். அதாவது ஒரு கம்ப்ரெஷன்லேருந்து இன்னொரு கம்ப்ரெஷன், இல்லை ஒரு ரேர்ஃபேக்ஷன்லேருந்து இன்னொரு ரேர்ஃபேக்ஷன் வரைக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை வந்து ஒரு வேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கம்ப்ளீட் வேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேவோட லென்த்து தான் லாம்டா. இதோட யூனிட் பார்த்தீங்கன்னா மீட்டர். எஸ்ஐ யூனிட் வந்து மீட்டரில் இருக்கும். ஓகே, இப்போ ஃப்ரீக்வன்சின்றது என்னது, ஒரு செகண்டில் பெர் செகண்ட் இது மாதிரி எத்தனை கம்ப்ரெஷன்ஸ் ஃபார்ம் ஆகுது, எத்தனை கன்சிக்யூட்டிவ் கம்ப்ரெஷன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுதுன்றதை என்னது, வேவ்னு சொல்லுவாங்க. அதாவது நம்பர் ஆஃப் வேவ்ஸ் பெர் செகண்ட். ஓகே, நம்பர் ஆஃப் வேவ்ஸ் பெர் ஒரு செகண்டில் எத்தனை நம்பர் ஆஃப் வேவ்ஸ் ஜென்ரேட் ஆகுதுன்றதை ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க. இது எஃப்னு சொல்லி நோட்டேட் பண்ணுவாங்க. ரைட்டா? ஸோ இதோட யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஸ். எஸ்ஐ யூனிட் வந்து HZ போடுவாங்க. ஹெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. HERTZ. ஓகே, எஸ்ஐ யூனிட். ஓகே, இதுக்கு வந்து மீட்டர். எஸ்ஐ யூனிட் வந்து இதுக்கு வந்து மீட்டர். வேவ் லென்த்னா மீட்டர்னு மைண்டில் வச்சுக்கலாம். ஃப்ரீக்வன்சிக்கு வந்து ஹெட்ஸ். இப்போ ஸ்பீடுன்றது என்னது, ஒரு மீடியத்தில் அந்த பர்டிகுலர் வேவ் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுது அப்படின்றத வந்து என்ன சொல்லுவாங்க, ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. ஸ்பீடுக்கு ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா, ஸ்பீடு இஸ் ஈக்குவல் டு, ஸ்பீடு வந்து வின்னு நோட்டேட் பண்ணுறோம். V is equal to F lambda. ஃப்ரீக்வன்சி இன்ட்டு வேவ் லென்த் தான் என்னது, ஸ்பீடோட ஃபார்முலா. ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. இதை வச்சு நிறைய சம்ஸ் வந்துருக்கு. ஃப்ரீக்வன்சி கொடுத்துட்டு வேவ் லென்த்தை கண்டுபிடிங்க, இல்லை வேவ் லென்த்தை கொடுத்துட்டு ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிங்கன்னு கேட்டால் யூ கேன் யூஸ் திஸ் ஃபார்முலா.
and the same formula same ideas is for transverse also. Transverse நீங்கள் இதே ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். transverseலையும் என்னது ஸ்பீடுக்கு என்ன ஃபார்முலானா v is equal to f lambda தான் ஃபார்முலா. ரைட்டா? கீப் இன் மைண்ட். ரைட்? நவ் இப்போ பேசிக்காக ஒரு சம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா எப்படி அப்ரோச் பண்ணுறது? இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இன் ஏர், ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இன் ஏர், ஏரில் சவுண்டோட ஸ்பீடு வந்து 330 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு இஃப் wavelength of that sound is எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் 5 மீட்டர் அப்படி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு ஃபைன் ஃப்ரீக்வன்சி எஃப்ஐ கண்டுபிடிங்க அப்படி கேட்டாங்கன்னா இப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணுவீங்க. முதல்ல நம்மளுக்கு என்னென்ன டேட்டா இருக்குது? ஸ்பீடு, வேவ் லென்த்து, கேட்டிருக்குது ஃப்ரீக்வன்சி. மூணையும் ரிலேட் பண்ணுற மாதிரி ஃபார்முலா யோசிக்கணும். என்னது? v is equal to f lambda. முடிஞ்சிச்சா? ஸோ இப்போ உங்கள் கையில் என்ன இருக்குது? வெலாசிட்டி இருக்குது 330, எஃப் கேட்டிருக்காங்க, வேவ் லென்த் இருக்குது 5. ஸோ 5 கீழே கொண்டு போயிட்டீங்கன்னா என்ன வந்துடும்? 330 டிவைட் பை 5 கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிடும்? ஆன்சர் ஹெட்ஸில் கிடச்சிடும். ஸோ என்ன டேட்டா வருது அதுதான். ஸோ இப்போ ஐடியாவாக இந்த மாதிரி கேட்பாங்க, அடிக்கடி வரும். இந்த ரிலேஷனை மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, இதுலேயே கொஞ்சம் அட்வான்ஸாக எப்படி கேட்குறாங்க? லைட் இல்லை க்ரீன் லைட் ஹேஸ் ஃப்ரீக்வன்சி 2 into இல்லை 5 into 10 power 14 ஹெட்ஸ். 5 into 10 power 14 பெரிய நம்பர் இது ஆக்சுவலாக. 5 into 10 power 14 ஹெட்ஸ்ன்னு கொடுத்துட்டு வாட் தே ஆஸ்கிங் இஸ் ஃபைண்ட் லேம்டா, வேவ் லென்த் என்னன்னு கண்டுபிடி அப்படி கேட்குறாங்க. லேம்டாவை கண்டுபிடின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுவேன்? அதே மாதிரி கேட்குறாங்க. ஆனால் என்னது? சவுண்டு கிடையாது, லைட்டு. நம்மளுக்கு என்ன தெரியணும்? வி ஷுட் நோ ஸ்பீட் ஆஃப் லைட் இன் வேக்கம் ஆர் ஏர் ஆர் வேக்கமில் ஸ்பீட் ஆஃப் லைட் என்னன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஷுட் நோ. ஸோ ஏன்னா ஃப்ரீக்வன்சி வேவ் லென்த்தை ரிலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலா தான் இருக்குது. என்னது? v is equal to f lambda. அந்த ஒரு ஃபார்முலா தான் உங்கள் கையில் இருக்குது. v is equal to f lambda. அண்ட் ஸ்பீட் ஆஃப் லைட் நம்ம டீல் பண்ணுறதுனால ஸ்பீட் ஆஃப் லைட்டை இப்போ சீன்னு நோட்டேட் பண்ணுவாங்க ஸ்பீட் ஆஃப் லைட்டை. ஸோ c is equal to f lambda போட்டுக்கலாமா? ஸோ வாட் இஸ் c? 3 into 10 power 8. டேட்டாவில் கொடுத்தாங்கன்னா ஓகே, சம்டைம்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் பேசிக்கான கான்ஸ்டன்ட். 3 into 10 power 8 மீட்டர் பர் செகண்ட்றது ஒரு பேசிக் கான்ஸ்டன்ட். ஸோ யூ ஷுட் நோ திஸ். இது 3 into 10 power 8, f கொடுத்துருக்காங்க 5 into 10 power 14 into lambda. இப்போ லேம்டா தான் வேணுமா? இது கீழே கொண்டு போயிருங்க. இப்போ லேம்டா ஈக்குவல் என்ன வந்துடும்? 3 into 10 power 8 டிவைடட் பை 5 into 10 power 14. ஓகே, ஸோ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா என்ன வந்துடும்? ஐ காட் லேம்டா என்ன வந்துடும்? 3/5 into 10 power 14 மேலே போச்சுன்னா 6 -6, ரைட்? அண்ட் 3 5 கேன்சல் பண்ணிங்கன்னா யூ காட் 0.6 into 10 power -6 மீட்டர். திஸ் இஸ் யுவர் லேம்டா. அப்போ லைட்டு கேட்டாங்கன்னா லைட்டோட ஸ்பீடை போகணும், சவுண்டு கேட்டாங்கன்னா சவுண்ட். மற்றபடி ஃபார்முலா சேம். v is equal to f lambdaன்றது குழப்பமே கிடையாது. என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஃபார்முலா மட்டும் மாடிஃபை பண்ணிக்கணும். பி கிளியர், ரைட்? ஸோ இந்த 3 தான் பேசிக் டெர்மினாலஜிஸ். ஒரு வேவ் அப்படின்னா இந்த 3 ப்ராப்பர்ட்டியும் பேசிக்காக இருக்கும். ஸோ இது போக நான் என்ன சொன்னேன்? டைம் பீரியட்னு ஒன்று இருக்குன்னு சொன்னேன், ரைட்டா? அது இங்கேயே எழுதிடுறேன். ஃப்ரீக்வன்சிக்கு பக்கத்துலேயே டைம் பீரியட் அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டைம் பீரியட்னா ஒன்றும் இல்லை, ஒரு வேவ் சொன்னோம்ல, ஒரு கம்ப்ரெஷன்லேருந்து ஒரு அடுத்த கம்ப்ரெஷன் வரைக்கும் இருக்கிற கேப் தான் என்னது? ஒரு வேவ். அந்த வேவுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்குது, அந்த டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கு how much time it takes அப்படின்றது வந்து என்னது? டைம் பீரியட்னு சொல்கிறாங்க, டி அப்படி சொல்கிறாங்க. ஸோ டி இஸ் நத்திங் பட் 1/f. ஃப்ரீக்வன்சியை இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிரும்? டைம் கிடச்சிரும், விச் ஹேஸ் அ எஸ்ஐ யூனிட் ஆஃப் செகண்ட்ஸ். செகண்ட்ஸ்ன்றது தான் அதோட என்னது? எஸ்ஐ யூனிட் வந்து செகண்ட்ஸ். டைம் பீரியட். ஓகே, இது வந்து நம்மளுக்கு ஃப்ரீக்வன்சி தெரிஞ்சால் டைம் பீரியட் கண்டுபிடிச்சிடலாம், டைம் பீரியட் தெரிஞ்சால் ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிச்சிடலாம். அதனால் பேசிக் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு கேட்டாங்கன்னா, பேசிக் டெர்மினாலஜிஸ்ன்னு கேட்டாங்கன்னா இந்த 3 தான். ஃப்ரீக்வன்சி, வேவ் லென்த் அண்ட் ஸ்பீட் தான் பேசிக் டெர்மினாலஜிஸ். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் நெக்ஸ்ட் ஐடியா போகிறேன். நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் ஐடியா வந்து ஒரு சவுண்டோட கேட்டகரைசேஷன் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கேட்டகரி ஆஃப் சவுண்ட் அல்லது டைப்ஸ் ஆஃப் சவுண்ட் கூட பிடிச்சிக்கலாம். கேட்டகரி ஆஃப் சவுண்ட். சவுண்டை எப்படி கேட்டகரைஸ் பண்ணுறாங்க? சவுண்டோட ஃப்ரீக்வன்சி அண்ட் வேவ் லென்த்தை வச்சு இந்த 3 கேட்டகரைஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா அல்ட்ராசோனிக் சவுண்ட். அல்ட்ராசோனிக் இன்ஃபர்மேஷனை மட்டும் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து இன்ஃப்ராசோனிக். சோனிக்னா சவுண்ட்னு அர்த்தம். அண்ட் லாஸ்ட் வந்து ஆடிபிள்னா காதுக்கு கேட்குறதுன்னு அர்த்தம். 3 டைப்ஸ் ஆஃப் சவுண்ட்ஸ் இருக்குது. டிபெண்ட்ஸ் ஆன் ஃப்ரீக்வன்சி. என்ன ஃப்ரீக்வன்சி அதை எடுத்துக்குதுன்றதை பொறுத்து நம்ம 3 கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் அல்ட்ராசோனிக் சவுண்ட் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் greater than 20,000 கிலோஹெட்ஸ். 20,000 ஹெட்ஸ் ஆர் 20 கிலோஹெட்ஸ் போட்டுக்கலாம். 20 கிலோஹெட்ஸ்க்கு மேலே இருக்கிற ஃப்ரீக்வன்சி இருக்கிறதெல்லாம் என்ன சொல்கிறாங்க? அல்ட்ராசோனிக் சொல்கிறாங்க.
சேம் வே இன்ஃப்ராசோனிக் பார்த்தீங்கன்னா 20 ஹெர்ட்ஸ்க்கு கீழே இருக்கணும். பிலோ 20 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி இருக்கிறது ஃபுல்லாக அந்த இன்ஃப்ராசோனிக். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது, அதாவது 20க்கு மேலே 20,000க்கு கீழே இருக்கிறதுலாம் என்ன சொல்கிறாங்க, ஆடிபிள் சவுண்டுன்னு சொல்கிறாங்க. ஒரு ஹியூமனால் கேட்கக்கூடிய சவுண்டுக்கு பேர் தான் அது ஆடிபிள் சவுண்ட். சரியா? ஸோ இதை வந்து கேட்டகரி ஆஃப் சவுண்ட் சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் they ஆஸ்க் லைக் அல்ட்ராசோனிக் சவுண்டோட வேவ் லென்த் என்னது, வேவ் லென்த் ரேஞ்ச் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிச்சிருக்கீங்களா? இப்போ நம்ம சொன்னோம்ல V = F lambda, இந்த ஃபார்முலாவில் போட்டு இந்த ஃப்ரீக்வன்சியை உள்ள தூக்கி போட்டு அதை வச்சு வேவ் லென்த் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அல்ட்ராசோனிக் சவுண்டோட வேவ் லென்த் என்னன்னு கிடச்சிரும். அப்போ நம்மளுக்கு ஃப்ரீக்வன்சி தெரிஞ்சால் தான் நம்மளால் வேவ் லென்த் ரிலேட் பண்ண முடியும். ஸ்பீட் வீணோ, ரைட்? ஸ்பீட் வந்து 330, அதில் குழப்பம் இல்லை. பட் அவங்க கொடுத்துருக்கிறதுக்கு ஃப்ரீக்வன்சி கொடுக்கலைன்னா நம்ம எப்படி ரிலேட் பண்ணுறதுன்றதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஃப்ரீக்வன்சி கொடுத்து கேட்குறது நம்ம பார்த்துட்டோம். ஃப்ரீக்வன்சி கொடுக்காம நம்மளுக்கு வேவ் லென்த் என்னன்னு கேட்டாங்க, ஆனால் மென்ஷன் பண்ணிடுவாங்க அல்ட்ராசோனிக்னு சொல்லிட்டு. இப்போ அல்ட்ராசோனிக்கோட ஃப்ரீக்வன்சி நமக்கு மைண்டில் இருக்கணும் 20 kHz மேலே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இது கேட்டகரி ஆஃப் சவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு சவுண்டில் இருக்கிற முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சவுண்டில் இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் என்னதுன்னா எக்கோ. எக்கோக்காக தான் நான் முன்னாடி சொன்னேன், ரெண்டு கேட்டகரி தான் இருக்குது. சவுண்டு மொத்தமாக ரெண்டாக பிரிச்சிடலாம். ஒன்று எக்கோ, இன்னொன்று வந்து என்னது கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் சவுண்ட். கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம், அது டாபிக் 2ல் வந்துடும். இந்த சாப்டரில் இந்த டாப்பிக்கில் இருக்கிறது வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கோ தான். ஸோ இப்போ எக்கோனா என்ன? எக்கோவை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு முதல்ல ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்டை புரிஞ்சுக்கணும். ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்டு புரிஞ்சால் தான் இது புரியும். சவுண்டு வந்து ஏதாவது ஒரு சர்ஃபேஸில் பட்டு பவுன்ஸ் பேக் ஆகிறத வந்து என்ன சொல்லுவாங்க பேசிக்காக அப்படின்னா ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க. சவுண்ட் பவுன்சிங் பேக் ஆஃப் லைட், பவுன்சிங் பேக் ஆஃப் சவுண்ட் ஃப்ரம் an obstacle. ஏதாவது ஒரு அப்டிக்கிளில் பட்டு சவுண்ட் பவுன்ஸ் பேக் ஆச்சுன்னா அது பேர் என்னது? ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்டுன்னு சொல்கிறாங்க. ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட்னா சவுண்ட் வந்து ஏதாவது ஒரு அப்டிக்கிளில் பட்டு பவுன்ஸ் பேக் ஆகிற அதுக்கு இன்னொரு பேர். ஓகே, ஸோ இப்படி பவுன்ஸ் பேக் ஆகும்போது எக்கோ கேட்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சுச்சுவேஷனையும் கேட்காது. அப்போ எக்கோன்றது ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்டோட ஒரு ஸ்பெஷல் கேஸ். அது என்ன ஸ்பெஷல் கேஸு? எக்கோனா என்னென்னு பாருங்கள். எக்கோ டெஃபினிஷன் பார்த்தீங்கன்னா ரெப்பிட்டேஷன் ஆஃப் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. ரெப்பிட்டேஷன் ஆஃப் சவுண்ட். ஒரு அப்டிக்கிளில் பட்டு சவுண்டு வந்து திருப்பி திருப்பி கேட்டுச்சுன்னா அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா எக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. எக்கோன்றது ரெப்பிட்டேஷன் ஆஃப் சவுண்ட். பிகே. ஸோ இது என்ன ரெப்பிட்டேஷன் ஆஃப் சவுண்ட்னா அப்படின்னா, லைக் சவுண்டு போய் ஒரு சர்ஃபேஸில் படுது. ஓகே, நான் இங்கே இருக்கேன், நான் வந்து ஒரு சவுண்டை ஜென்ரேட் பண்ணிட்டேன், அது போய் ஒரு சர்ஃபேஸில் படுது, சர்ஃபேஸில் பட்டு திருப்பி வருது. ஓகே, இது எல்லா சுச்சுவேஷன்லையும் நடக்கிறது தானே. ரெப்பிட்டேஷன் ஆஃப் சவுண்டை இப்போ எல்லா நேரமும் ஏன் கேட்க மாட்டேங்குது, ஏன் எக்கோ கேட்க மாட்டேங்குது அப்படின்னா, நம்மளால் ரெண்டு சவுண்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியணும்னா அந்த டைம் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்கணும்னா 0.1 செகண்ட் இருக்கணுன்றது ஒரு கண்டிஷன், ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டிஷன். அதாவது நான் ஒரு சவுண்டை ஜென்ரேட் பண்ணுறேன், என்னோட காதுக்கு நான் ஜென்ரேட் பண்ணுற சவுண்டு வந்து டைரெக்டாக வந்துடுது. ஓகே, இன்னொன்று அந்த சர்ஃபேஸில் போய் பட்டுட்டு ரிட்டர்ன் வருது. அப்போ நான் ரெண்டு சவுண்டு கேட்குறேன். ஒன்று டைரெக்டாக என்னோட ஏருக்கு போயிடுது, இன்னொரு சவுண்டு வந்து ஒரு சர்ஃபேஸில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு வருது. ரெண்டு சவுண்ட் கேட்குது. ஆனால் ஏன் எப்போவுமே ரெண்டு சவுண்டு கேட்க மாட்டேங்குது அப்படின்னா, நம்ம காது ரெண்டு சவுண்டு வேறன்றதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்னா அந்த ரெண்டு சவுண்டு கடையில் இருக்கிற டைம் டிஃபரன்ஸ் 0.1 செகண்டாக இருக்கும். அதாவது என் காதுக்கு டைரெக்டாக பண்ண சவுண்டுக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு வர சவுண்டுக்கும், சரி, அதாவது ரெண்டுமே ஒரே நேரத்தில் ஜென்ரேட் பண்ண சவுண்டு தான். ஆனால் இந்த ரெண்டு சவுண்டும் வேறன்னு நான் வந்து புரிஞ்சுக்கணும்னா டைம் டிஃபரன்ஸ் கண்டிப்பாக 0.1 செகண்டாவது இருக்கணும். அப்போ டைம் டிஃபரன்ஸ் 0.1 செகண்ட் இல்லைன்னா ரெண்டுமே எனக்கு ஒரே சவுண்டாக கேட்கும், ரெண்டு சவுண்டாக கேட்காது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் 0.1 செகண்ட் இருக்கணும்னா எக்கோ கேட்கறதுக்கான கண்டிஷனை நான் பில்ட் பண்ணுறேன். எப்படி? ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபார்முலா எக்கோ ரிலேட்டட் சம் அல்லது சவுண்ட் ரிலேட்டட் சம் கேட்டாங்க. ரொம்ப முக்கியமாக இந்த ஃபார்முலா வந்து உள்ளே இருக்கும். என்ன ஃபார்முலா அப்படின்னா velocity is equal to 2d/t. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்ன velocity is equal to 2d/t? நார்மலாக டிஸ்டன்ஸ் பை என்ன velocity, இது ஏன் 2d/t போகிறோம்? ஏன்னா ரிஃப்ளெக்ஷன் எக்கோ அப்போ சவுண்டு முதல்ல என்ன ஆகும், ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஆகும், திருப்பி அதே டிஸ்டன்ஸ் ரிட்டர்ன் வரும். ஸோ மொத்தமாக சவுண்ட் ட்ராவல் பண்ண டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 2d. டைம் வந்து ஒரு டைம் போயிட்டு வரதுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அந்த டைமை போட்டுக்கலாம். அப்போ வெலாசிட்டி இந்த தடவை என்ன பண்ண முடியாது, ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் நம்ம பேசும்போது வெறும் டிஸ்டன்ஸ் பை டைம் போடக்கூடாது. எக்கோ பேசும்போது எப்போவுமே 2d/t தான் போடணும், அது பேசிக் ரூல். ஓகே, ஸோ இப்போ வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு 2d டைம். ஓகே, ஃபைன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், எனக்கு ஏரில் ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் எவ்வளோன்னு தெரியும், 330 மீட்டர் per செகண்ட் ஈக்குவல் டு 2
டி பை டைம் என்னது 0.1 செகண்ட் இருக்கணும். எக்கோ கேட்கணும்னா எனக்கு டைம் டிஃபரன்ஸ் கண்டிப்பாக 0.1 செகண்ட்ஸாவது இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இதை வச்சு டி எவ்வளோன்னு நான் கால்குலேட் பண்ணால், இந்த ஃபார்முலா வச்சு டி கால்குலேட் பண்ணால் அப்ராக்சிமேட்டாக 17 மீட்டர் வருது. 17 மீட்டர் அப்படின்ற டிஸ்டன்ஸ் வருது. அப்போ ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்டுன்றது ஓகே, ஒரு சர்ஃபேஸில் போய் பட்டு சவுண்டு வந்து பவுன்ஸ் பேக் ஆச்சுன்னா அது ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட், அதில் கன்ஃபியூஷனே கிடையாது. ஆனால் அது எனக்கு ரிப்பீட் ஆகணும், எனக்கு 2 தடவை கேட்கணும் அப்படின்னா டைம் டிஃபரன்ஸ் 0.1 செகண்டாவது இருக்கணும். டைம் டிஃபரன்ஸ் 0.1 செகண்ட் இருக்கணும்னா எனக்கு ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கணும், மினிமமாக 17 மீட்டராவது இருக்கணும். அது இல்லை அதை தாண்டி இருக்கலாம். 17க்கு மேலே இருந்தால் பிரச்சனையே கிடையாது. 17க்கு கீழே இருந்தால் உங்களுக்கு என்ன கேட்காது, எக்கோ கேட்காது. ஸோ ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இது. இப்போ நீங்கள் இது கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிஷன் ஃபார் எக்கோவில் ரொம்ப முக்கியமானது. அண்ட் அதை விட ரொம்ப முக்கியமானது இந்த ஃபார்முலா. எக்கோ ரிலேட்டட் சம்ஸ் எது கேட்டாலும் இந்த ஒரு ஃபார்முலா தான் இருக்குது. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இந்த சாப்டரில் இருக்கிறதே 2 ஃபார்முலா தான். ஒன்று v = f lambda, அது ஆல்ரெடி படிச்சிட்டோம். இன்னொன்று velocity = 2d/t. இந்த 2 தான் இந்த டாப்பிக்கில். அடுத்த டாப்பிக்கில் நிறைய வருது, பட் இந்த டாப்பிக்கில் இந்த 2 ஃபார்முலா தான் இருக்குது ரொம்ப முக்கியமாக. இதை வச்சு தான் அது மோஸ்ட் ஆஃப் தி சம்ஸ் வந்து சால்வ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ கண்டிஷன் என்ன எக்கோக்கு? 3 முக்கியமான கண்டிஷன் இருக்குது. அதில் ஒரு கண்டிஷன் நான் சொல்லிட்டேன், சரியா? டிஸ்டன்ஸ் பிட்வீன் சோர்ஸ் அண்ட் அப்ஸ்டக்கிள் should be larger than 17 மீட்டர் அல்லது 17.2 மீட்டர் போடுவாங்க. 17 மீட்டரோட கிரேட்டராக இருக்கணும் அப்படின்றது கண்டிஷன் நம்பர் 1. செகண்ட் கண்டிஷன் என்னன்னு பாருங்கள். செகண்ட் கண்டிஷன் என்னென்னா, அப்ஸ்டக்கிளுக்கும் உனக்கு இருக்கிற டிஸ்டன்ஸை பற்றி பேசிட்டோம். இப்போ அப்ஸ்டக்கிளோட சைஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்குது. சைஸ் ஆஃப் அப்ஸ்டக்கிள் should be larger than the wavelength of sound. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷன். நான் ப்ரொடியூஸ் பண்ணுற சவுண்டோட வேவ்லென்த் அது நான் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த வேவ்லென்த்தோட அப்ஸ்டக்கிளோட சைஸ் பெருசாக இருந்தே ஆகணும். பெருசாக இல்லைன்னா என்ன நடக்கும்? இங்கே பாருங்கள், இது வந்து எனக்கு வந்து அப்ஸ்டக்கிள்னு வச்சுக்கோங்க. இது வந்து 1 மீட்டர் இருக்குது. நான் ஒரு சவுண்டு ஜென்ரேட் பண்ணுறேன். இந்த சவுண்டோட வேவ்லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டர். அப்போ எனக்கு என்ன ஆகும்னா, இங்கேருந்து போகிற சவுண்டு இந்த அப்ஸ்டக்கிளில் பட்டு ரிட்டன் வராமல் அப்ஸ்டக்கிளில் பட்டு டிஃப்ராக்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. இது பேர் டிஃப்ராக்ஷன் பேர். கீப் இன் மைண்ட். இது வந்து கொஞ்சம் ஹையர் கிளாஸஸ்லாம் வரும், ஆனால் இன்ஃபர்மேஷனாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் நடக்காதுன்னு கேட்டால் டியூ டு டிஃப்ராக்ஷன் சொல்லணும். வேவ்லென்த் கம்மியாக இருந்தே ஆகணும். வேவ்லென்த் அதிகமாகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் நடக்காது. அங்கே நடக்கிறதுக்கு பேர் டிஃப்ராக்ஷன். எக்கோனா என்னது? ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட் தான் எக்கோ. பட்டுட்டு திருப்பி வரணும். எனக்கு திருப்பி வராமல் டிஃப்ராக்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எக்கோ கேட்கறதுக்கு சான்ஸே கிடையாது. அதனால தான் இந்த கண்டிஷன் சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான கண்டிஷன். அப்ஸ்டக்கிளோட சைஸோட வேவ்லென்த் சின்னதாக தான் இருக்கணும். 2வது கண்டிஷன். 3வது முக்கியமான கண்டிஷன் என்னென்னா, இப்போ நான் சவுண்டை ஜென்ரேட் பண்ணிட்டேன், ஆனால் ரொம்ப மைல்டாக நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட சவுண்டு பெருசாக இல்லை, ஹையர் ஆம்பிளிடியூடில் இல்லை அப்படின்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிவிட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு திருப்பி வரும்போது ஃபேட் ஆகிடும் கம்ப்ளீட்டாக. அப்போ இன்டென்சிட்டி என்னவா இருக்கணும்? இன்டென்சிட்டி ஆஃப் சவுண்ட். இன்டென்சிட்டினா எனர்ஜி. இன்டென்சிட்டி ஆஃப் சவுண்ட் should be larger. வீக்கானதாக இருக்கக்கூடாது, லார்ஜர். இது வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ நார்மலாக எக்கோ வந்து இந்த 2 கண்டிஷனுமே சாட்டிஸ்ஃபை ஆச்சுப்பா. ஒரு ரிஃப்ளெக்டிங் சவுண்டு வந்து ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸ் வந்து வேவ்லென்த்தோட பெருசாக வச்சுட்டேன், அண்ட் ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸ் வந்து 17 மீட்டரோட அதிகமாக இருக்குது, ஆனாலும் எனக்கு எக்கோ கேட்கல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ வந்து ரூம் ஃபுல்லாக அந்த பெரிய ஹால் வச்சுருக்க. அந்த ஹாலில் வந்து இங்கே ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸ் இருக்குது. இந்த டிஸ்டன்ஸ் வந்து 17 மீட்டர் இருக்குது. நீங்கள் நிற்கிற தூரத்தில் நிற்கிற சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன். அண்ட் ரொம்ப நல்லா இந்த அப்ஸ்டக்கிளோட சைஸ் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்குது, போய் பட்டுட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு வர்றதுக்கு. ஆனால் இந்த ரூம் ஃபுல்லாக நான் பொருள் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க, சேரு, பீரோ, அது இதுன்னு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆகும்னா, நீ ப்ரொடியூஸ் பண்ணுற சவுண்டோட இன்டென்சிட்டி போக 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 குறைஞ்சிட்டே வரும். ஏன்னா அங்கே இருக்கிற எல்லா சப்ஸ்டன்ஸுமே என்ன பண்ணும்? சவுண்ட் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிடும். அப்போ இன்டென்சிட்டி என்ன ஆகுது? போக போக குறைஞ்சிருது. அப்போ நம்ம என்ன நினைப்போம்? எல்லா கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு, அப்புறம் ஏன் சவுண்டு கேட்கலன்னு பார்த்தீங்கன்னா இன்டென்சிட்டி இருக்காது. 3வது கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிருக்காது. நல்லா கவனிங்க, எக்கோட கண்டிஷன் இதில் ஏதாவது ஒன்று சாட்டிஸ்ஃபை பண்ணுறது இல்லை. இது 3மே சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் எக்கோ கேட்கும். ஏதாவது ஒன்று சாட்டிஸ்ஃபை ஆனால் எக்கோ கேட்காது. பி கிளியர். 3மே சாட்டிஸ்ஃபை ஆகணும். 3மே மஸ்ட் கண்டிஷன்ஸ். கீப் இன் மைண்ட், ரைட்? ஸோ இது வந்து எக்கோவோட பேசிக் ஐடியா. அண்ட் எக்கோவை வச்சு நிறைய சம்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான சம்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்குறது சொல்கிறேன். இந்த எக்கோவை யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற டிவைஸஸை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். முதல்ல எக்கோ யூஸ் பண்ணி ஒர்க் ஆகிற டிவைஸில் ரொம்ப முக்கியமான ரேடார் அண்ட் சோனார்.
இதில் சவுண்டை வச்சு ஒர்க் ஆகிறது வந்து சோனார். ஏன்னா இதோட டெஃபினிஷனே பார்த்தீங்கன்னா சவுண்ட், நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங். ஓகே, ஸோ ஜஸ்ட் சவுண்ட் SO, நேவிகேஷன் அண்டு ரேஞ்சிங். ஸோ அதான் சோனார்னு சொல்லுவாங்க. ரேடார் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா ரேடியோ டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதில் ரேடார் வந்து ஒர்க்ஸ் யூஸிங் லைட். ரேடாரில் யூஸ் பண்ணுற ரேடியோ அப்படின்றது லைட்டை மீன் பண்ணுறது. ஓகேயா, ரேடியோ இஸ் அ லைட் வேவ். ரேடியோ வேவ்ன்றது கம்ஸ் அண்டர் லைட் கேட்டகரி. அண்ட் சவுண்டு வந்து யூஸ் பண்ணுறது வந்து சோனார். ஓகே, ரெண்டுமே ஒர்க் ஆகுறதான எக்கோயிங்கிற பிரின்சிபல் தான். கேட்குறாங்க வாட் இஸ் தி பிரின்சிபல் ஆஃப் ரேடார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இட் இஸ் எக்கோயிங். வாட் இஸ் பிரின்சிபல் ஆஃப் சோனார்னு கேட்டாங்கன்னா இட் இஸ் எக்கோயிங். அதாவது ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட் வச்சு தான் ரெண்டுமே ஒர்க் ஆகுது. அப்போ இப்போ ரேடார் வச்சு சம்மு கேட்டாவோ சோனார் வச்சு சம்மு கேட்டாவோ நியூமரிக்கல் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும்? வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு 2D/T தான் யூஸ் பண்ணணும். இது ரெண்டை பற்றி நான் சொல்கிறேன். பட் வெலாசிட்டி கேட்குறாங்கன்னா யூ ஷுட் நோ இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுன்றது மைண்ட் வந்துடணும் உடனே. 2D/T. ஏன்னா இது வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட், எக்கோ வச்சு ஒர்க் ஆகுது. எக்கோவிங்கோட பிரின்சிபல் என்னது? 2D/T. வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு 2D/T தான். அப்படின்ற ஐடியா தெரிஞ்சால் தான் நீங்கள் ப்ரொசீடே பண்ண முடியும். அது சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு ரொம்ப ரிப்பீட்டடாக வர்ற கொஸ்டின் நம்ம போர்டில் கேட்டது, ICSE போர்டில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். ஒரு எனிமி பிளேன் வந்து சம்திங் லைக் தூரத்தில் இருந்துகிட்ருக்கு. நம்ம வந்து ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கோம். ஒரு எனிமி பிளேன் வந்து தூரத்தில் இருந்து நம்மளை நோக்கி வந்துட்டுருக்கு. ஓகே, இது வந்து இவன் வந்து ஒரு ரேடியோ சிக்னலை அனுப்பிட்டான். இந்த ரேடியோ சிக்னல் போயிட்டு அந்த எனிமி பிளேனில் பட்டுட்டு வர்றதுக்கு 0.1 செகண்ட் ஆயிருக்கு. ஓகேயா, அவன் என்ன கேட்குறான் அப்படின்னா டைம் கூட 0.1 வேணால் குழப்பிடுவீங்க, 1 மில்லி செகண்ட் வச்சுக்கோம். 1 × 10⁻³ செகண்ட். இவ்வளோ டைமில் போயிட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வந்திருக்கு. இவன் அனுப்புனது ரேடியோ வேவ்ஸ். ஸோ இவன் அனுப்புனது மைக்ரோவேவ்ஸ். ஏன்னா ரேடாரில் யூஸ் பண்ணுற வேவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ வேவ்ஸ் கிடையாது. பை டெஃபனிஷன் அதை வந்து ரேடியோ டிடெக்ஷன் அண்ட் ரேஞ்சிங் சொல்லுவாங்க. பட் அதில் யூஸ் பண்ணுறது வந்து மைக்ரோவேவ். கீப் இன் மைண்ட். இது வந்து நம்மளுக்கு எங்கே படிப்போம் அப்படின்னா எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்குது, ஒரு சாப்டரே இருக்குது. அந்த சாப்டரில் வில் டிஸ்கஸ் திஸ். ரேடாரில் யூஸ் பண்ணுறது மைக்ரோவேவ்ஸ். ஸோ அப்போ அவன் சென்ட் பண்ணுற மைக்ரோவேவ்ஸோட ஸ்பீட் என்ன? மைக்ரோவேவ்ஸ், ரேடியோ வேவ்ஸ், விசிபிள் லைட் எல்லாமே 3 × 10⁻8 தான். அது கொடுக்க மாட்டாங்க மோஸ்ட்லி. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா இந்த ரெண்டு பேருக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் என்ன? எனிமி பிளேனுக்கும் நம்ம இப்போ போயிட்டு இருக்கிற அந்த அப்சர்வருக்கு இடையில இருக்கிற டிஸ்டன்ஸ் என்னன்னு கேட்குறான். டிஸ்டன்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க? ஸோ உடனே உங்களுக்கு மைண்டில் என்ன வந்துடணும்? ரேடாரை யூஸ் பண்ணுறாங்க. அப்போ வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு 2D/T தான் ஃபார்முலா. அண்ட் வெலாசிட்டி என்ன வேவ் யூஸ் பண்ணுறாங்க? மைக்ரோவேவ்ஸ். மைக்ரோவேவ்ஸோட ஸ்பீட் என்னது? 3 × 10⁸ மீட்டர்/செகண்ட். ஸ்பீட் ஆஃப் லைட்டில் தான் ட்ராவல் ஆகும். ஈக்குவல் டு 2. டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. டைம் வந்து 10⁻³ கொடுத்துட்டாங்க. இந்த சைட் கொண்டு வந்துடலாமா? இப்போ D இஸ் ஈக்குவல் என்ன வந்துடும்? 3 × 10⁸ × 10⁻³ / 2. கேன்சல் பண்ணிங்கன்னா 1.5 × 10⁵ ரைட் மீட்டர். திஸ் இஸ் யுவர் டிஸ்டன்ஸ். இப்போ எனிமி பிளேன் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது? இவ்வளோ 1.5 × 10⁵ மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குன்றதை நீ புரிஞ்சுக்கலாம். அப்போ கொஸ்டினை பார்க்குறேன். கொஸ்டினில் எக்கோக்கான இன்ஃபர்மேஷன் இருக்குது. மீன்ஸ் ரேடார் யூஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஃபார்முலா மைண்டில் வந்துடும் எனக்கு. வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு 2D/Tன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்து நான் அப்ரோச் பண்ணுவேன். ஓகேவா? எக்கோவோட அப்ளிகேஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவும் சில விஷயங்கள் இருக்குது, ஆர்டிஃபிஷியலாக மேன்மேட் திங்ஸும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அந்த 2 அப்ளிகேஷன்ஸையும் தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்ளிகேஷன் ஆஃப் எக்கோவில் ரொம்ப முக்கியமானது பேட்ஸ் வந்து ஹவு பேட்ஸ் லைக் அதோட எனிமீஸையோ இல்லை அதோட இறையோ எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்றத வந்து எக்கோ